ஸ்தோத்திரம். இன்று கர்த்தர் தந்திருக்கிற வசனம் எசாயா 43:2. நீ தண்ணீர்களை கடக்கும் போது நான் உன்னோடு இருப்பேன், நீ ஆறுகளை கடக்கும் போது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை. ஆமென். ஆமென். ஸ்தோத்திரம். நீ தண்ணீர்களை கடக்கும் போதும் நான் உன்னோடு இருப்பேன், நீ ஆறுகளை கடக்கும் போதும் அவைகள் உன்மேல் புரள்வதில்லை என்று கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுகிறாருங்க. ஆமென். கர்த்தர் என்றுமே நம்மோடு இருக்கிறாங்க. நம்மோடு இருந்து கர்த்தர் நம்மை காக்கிற தேவனா இருக்கிறாங்க. அது தண்ணீரை கடக்கும் போதும் சரி கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். ஆறுகளை கடக்கும் போதும் அவைகள் நம்மேல் புரள்வதில்லை என்று கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுகிறாருங்க. தண்ணீர் என்பது தண்ணீர் போன்ற பிரச்சனைகள், சூழ்நிலைகள், கஷ்டங்கள் இருந்தாலும் சரி அதுவே அதிகமாகி அலைகள் போன்ற ஆறுகள் போன்ற பெரிய பிரச்சனைகள், சூழ்நிலைகள், நெருக்கங்கள் இருந்தாலும் சரி எல்லாவற்றிலிருந்து நம்மை விலக்கி மீட்டு ரட்சிக்க கர்த்தர் நம்மோடு இருக்கிறாருங்க. கர்த்தர் செங்கடலை இரண்டாக பிளந்த தேவனுங்க. தண்ணீரை திராட்சரசமாய் மாற்றினவர், தண்ணீரை ரத்தமாய் மாற்றின தேவனுங்க. நம்ம தேவன் தண்ணீருமே நடந்த தேவனுங்க. ஆதியாகமம் 1ஆம் அதிகாரத்தை பார்த்தோம்னா ஆவியானவர் ஜனத்தின் மேல அசைவாடி கொண்டிருந்தார் என்பதை நம்ம பார்க்கிறோம். கர்த்தர் அவ்வளவு வல்லமையுள்ள தேவன் இன்று நம்மோடு இருக்கிறாருங்க. அலையா எத்தனை பிரச்சனைகள், எத்தனை கஷ்டங்கள் நமக்கு வந்தாலும் சரி எல்லாவற்றிலிருந்து நம்மை விலக்கி மீட்டு நம்மை காக்குற தேவன் நம்மோடு இருக்கிறாருங்க. அந்த விசுவாசம் நமக்கு இருந்தா போதுங்க, நம்மளால ஜெயம் பெற முடியுங்க. இதை நாம் விசுவாசித்து சுதந்தரித்துக் கொள்வோம். ஆமென்.